Hi everyone. In the video, Thakazhi Sivasankara Pillai எழுதின The Flood அப்படிங்கிற ஷார்ட் ஸ்டோரியோட சம்மரி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நிறைய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thakazhi Sivasankara Pillai இவங்க வந்து 17 ஏப்ரல் 1912 10th ஏப்ரல் 1999 வரைக்கும் வாழ்ந்த ஃபேமஸ் இந்தியன் நாவலிஸ்ட் ஷார்ட் ஸ்டோரி ரைட்டர் அப்படின்னு சொல்லலாம். மலையாளம் லிட்ரேச்சரில் முக்கியமான ரைட்டராக கன்சிடர் பண்ணப்படுறவர் தான் தகழி அப்படிங்கிற நேம் சொல்லி தான் இவர் அட்ரஸ் பண்ணுறாங்க. ஒரு 30 நாவல்க்கு மேலே இவர் எழுதியிருக்காருங்க. 600 ஷார்ட் ஸ்டோரிஸ் இவர் எழுதியிருக்காரு. மெயினாக அந்த அப்ரெஸ்ட் கிளாஸ் பீப்புள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய லைஃப்பை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி தான் இவங்களுடைய நாவல்லாம் இருக்கும். நாவல் அல்லது உங்களோட ஷார்ட் ஸ்டோரி கூட. குறிப்பாக இவருடைய ஃபேமஸ் ஒர்க் பார்த்திங்கன்னா கொயர் அப்படிங்கிற ஒரு ஒர்க் எழுதியிருக்காரு. அதேமாதிரி செம்மீன் அப்படிங்கிறது இவருடைய ஃபேமஸ் நாவல். இவர் வந்து பத்மபூஷன் அவார்டு வாங்கியிருக்காரு. 3rd ஹையஸ்ட் இந்தியன் சிவிலியன் அவார்டான பத்மபூஷன் வாங்கியிருக்காரு. அப்புறம் வந்து ஞானபீத் அப்படிங்கிற இந்தியாவுடைய ஹையஸ்ட் லிட்ரரி அவார்டும் 1984 இவர் எழுதின நாவலான கயர் அப்படிங்கிற நாவலுக்கு நம்ம தகழி சிவசங்கரன் பிள்ளை வாங்கியிருக்காரு. சரி வாங்க இந்த ஃப்ளட் அப்படிங்கிற இந்த ஷார்ட் ஸ்டோரியை பற்றி பார்த்துடலாம். டைட்டிலுக்கு தகுந்தார் போல் ஒரு ஃப்ளட் சினாரியோ தான் இந்த ஷார்ட் ஸ்டோரியுடைய கான்செப்டே. ஒரு ஃப்ளட்டில் என்னென்ன விஷயம்லாம் நடக்குது, இப்போ ஒரு ஃப்ளட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பீப்புள் வந்து அவங்களுடைய வீட்டில் இருந்து இன்னொரு பிளேஸ்க்கு அவங்க வந்து மூவ் ஆகி போயிடுவாங்க. ஏன்னா அந்த வீட்டில் வந்து தண்ணி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து வர்றதுனால அந்த இடத்துல அவங்களால வாழ முடியாத ஒரு நிலை வருது. அப்போ அங்கே இருக்கிற வீட்டில் இருக்கிற மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இன்னொரு இடத்துக்கு போய் தான் வாழணும், இன்னொரு இடத்துக்கு போயிடணும். அந்த வெள்ளம் வடிகிற வரைக்கும் அவங்க அந்த வீட்டில் இருக்க முடியாது. அந்த வீடும் ஒரு பாயிண்டில் வந்து கொலாப்ஸ் ஆகிரும். வெள்ளத்தில் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. சரிதானா? அதில் வந்து நிறைய இழப்புகள் தான் நிறைய இருக்கும். இந்த வெயிலை கூட டாலரேட் பண்ணிடலாம். அந்த மழை வெள்ளம் வந்து நம்மளால் வந்து ப்ரெடிக்டே பண்ண முடியாது. எப்போ வந்து தண்ணி நிற்கும், எப்போ தண்ணி உயரும். திடீர்னு பார்த்தா தண்ணி கொஞ்சம் தான் வந்திருந்த மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தா கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாயிரும், அப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகி அப்புறம் அந்த வீடே கொலாப்ஸ் ஆகிற நிலமையெல்லாம் நம்ம நிறைய வீடியோஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த ஃப்ளட்டை வந்து அப்படியே வந்து அவர் கேப்சர் பண்ணி இந்த ஷார்ட் ஸ்டோரியில் எழுதியிருப்பார். இதை ரீட் பண்ணும் பொழுதே நம்ம வந்து ஒரு ஃப்ளட்டை விட்னஸ் பண்ண மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு மொமெண்ட்டை வந்து அவருடைய அந்த நரேஷனில் நம்மளால் பார்க்க முடியுங்க. அதுதான் தகழி சிவசங்கரன் பிள்ளையோடைய ரைட்டிங் ஸ்டைலே. இப்போது இந்த ஸ்டோரியோடைய பிகினிங்லேயே நமக்கு தெரிய வருது. இந்த மாதிரி ஒரு கோயில் காட்டுறாங்க. அந்த கோயிலெலாம் அப்படியே வந்து கம்ப்ளீட்டாக அதனுடைய கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி வந்து ஃபில் ஆகுது. ஒரு கோயில் தான் ஃபஸ்ட்டு சீனாக காட்டுறாங்க இந்த ஷார்ட் ஸ்டோரியில். அதில் ஒரு சாமி இருக்குது. அந்த சாமியுடைய கழுத்து பகுதி வரைக்கும் தண்ணி அப்படி கூடி போயிடுது. அதுக்கப்புறம் இது பெரிய பெரிய பில்டிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பில்டிங் அதெல்லாம் கம்ப்ளீட்டாக தண்ணி வந்ததுனால ஒரு பெரிய பில்டிங்கில் வந்து நிறைய குழந்தைங்க தங்கி இருக்கிறாங்க. ஒரு 67 சில்ட்ரன், அப்புறம் ஒரு 337 அடல்ட்டு, அப்புறம் வந்து ஒரு நிறைய டாக்னால் அது டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டாக், கேட், அப்புறம் கோட், அப்புறம் அந்த கோழி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாமே அந்த ஃப்ளட் வாட்டர்லேருந்து எஸ்கேப் பண்ணி ஒரு பிளேஸில் வந்து வச்சுருக்குறாங்க. இவங்க இதை ஒரு முகாம் மாதிரி போடுவாங்க. அந்த முகாம்னா ஒரு பாதுகாப்பான இடம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஃப்ளட் வந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய பில்டிங்கில் கொண்டு அந்த மக்களை வந்து அந்த போட் மூலியமாக கொண்டு போய் இன்னொரு இடத்துல சேகரித்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பீப்புள் அந்த இடத்துல இருக்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, நிறைய பேர் வீடை இழந்து அந்த பிளேஸ்க்கு வந்திருக்கிறாங்க. அப்போ அந்த வீட்டில் தண்ணி இருக்குது, அதனால தான் அவங்களால அங்கே வாழ முடியலன்னு தெரியுது. அந்த வீட்டில் உள்ள தண்ணிலாம் வற்றி போனதுக்கப்புறம் அவங்க வந்து அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. இது அந்த ஃபேமிலிக்கு வந்து ஒரு போட் இருந்தது அப்படின்னா மோஸ்ட்லி அவங்க வீட்டில் இருக்கிற பொசஷன்ஸ், முக்கியமான பொருட்கள் எல்லாம் அவங்க பாதுகாக்க முடியும். இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து இடத்துல கொண்டு போய் சேஃப்கார்ட் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அதுவுமே அந்த வெள்ளத்தில் வந்து அடிச்சுட்டு போயிடும், அல்லது வெள்ளத்தால் தண்ணி பட்டு எல்லா வீட்டில் இருக்கிற முக்கியமான பொருட்கள் எல்லாமே அழிஞ்சு போகிறது சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இதில் மெயின் கேரக்டர் வந்து சென்னன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பறைய கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு பர்சன். அவர் தான் இந்த ஷார்ட் ஸ்டோரியை பொறுத்தவரை ஒரு முக்கியமான கேரக்டர். அவங்க ஒரு கேரக்டர் தான் காட்டுறாங்க. அவருடைய வீட்டில் வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வருது. டே அண்ட் நைட் அவர் அப்படி நின்று பார்க்குறாரு. ஒரு 3 நாள் ஆச்சு அவரால் அந்த மழை வெள்ளத்துலேருந்து எஸ்கேப் ஆக முடியலன்னு தெரிய வருது. ஏன்னா அவருடைய வீடெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தென்னை கீற்றால தான், தென்னை மரையெல்லாம் இருக்கு இல்லையா, அதோட கீற்றால தான் அவங்க வந்து கட்டி வச்சுருக்கிறாங்க. ஓரளவு வந்து அந்த தண்ணிலாம் வந்து அவங்க வீடே கொலாப்ஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுது. இப்போ அவன் போகாமல் இருக்கான். அந்த இடத்துல ஏன் இருக்கிறான்னா, அவங்க வீட்டில் வந்து ஒரு 5 பனானா ட்ரீஸ் இருக்குது. அதில் வந்து அந்த வாழை மரத்தில் வாழைக்குள்ள தள்ளி இருக்குது.
ஸோ இப்போ அவனுக்கு வந்து அந்த வீடு மலையில் ஃபுல்லாக ஃப்ளட்டில் வந்து தண்ணி வந்துருச்சுங்கிறது தெரியுது. அப்புறம் இங்கேருந்து போனோம் அப்படின்னா இதுதான் சாக்கா வச்சு அந்த 5 பனானா ட்ரீஸில் இருக்கிற அந்த வாழை தாரை வந்து யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் திங்க் பண்ணுறான். அப்புறம் வந்து அவன்கிட்ட வந்து ஒரு வைக்கப்போர் ஒன்று இருக்குது, அதையும் யாரும் திட்டிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொஞ்சம் நேரம் இருந்து பார்க்குறான். அதனால் அவனால் அந்த பிளேஸில் இருக்க முடியல, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டே போயிடுது. இப்போது சென்னனுடைய ஃபேமிலி பார்த்திங்கன்னா அவனுக்கு வந்து ஒரு ப்ரெக்னென்ட் ஒய்ஃப் இருக்காங்க, 4 குழந்தைங்க, அப்புறம் ஒரு கேட்டு ஒரு டாக் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்னும் ஒரு 12 hours மழை கண்டினியூஸாக பெஞ்சது, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கூடி வந்ததுன்னு வைங்களேன், அவனோட வீடு கூரையே மூழ்கிற அளவுக்கு சிச்சுவேஷன் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஷார்ட் ஸ்டோரியில். ஏன்னா ஒரு 3 நாளாக மழை பெய்யுது, மழை குறையிறதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லை, ஹெவி டவுன் போர் அப்படின்னு சொல்கிறாங்க. மழை வந்து அப்படி சிவியராக பெய்யுது. இப்போ அப்படி சுற்றி பார்க்குறான், இங்கே இருந்தால் ஒரு போட் வந்ததுன்னா நம்ம அதில் ஏறி போயிடலாமே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு நார்த் டைரெக்ஷன்லேருந்து ஒரு போட் வருது. அந்த சவுண்டை அங்கே வந்து கூப்பிட்றான், இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்கள், எங்களை கூப்பிட்டு போங்க அப்படின்னே அந்த போட்டும் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அங்கே வரும்போது சென்னன் வந்து தன்னுடைய குழந்தைங்க, ஒய்ஃபு, அப்புறம் எல்லாரும் அந்த போட்குள்ளே அந்த ரூஃப் வழியாக வெளியே வர்றாங்க. அங்கே உள்ளவங்க கூப்பிட்றான், சீக்கிரம் வாப்பா, என்னப்பா இவ்வளோ லேட் பண்ணுறேன், நாங்கள் போகணும் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது இவன் இமீடியட்டாக அவனோட ஒய்ஃபு அப்புறம் அந்த கேட் கூட அந்த போட்டுக்குள்ளே ஜம்ப் ஆயிடுது. பட் அந்த டாகை பற்றி யாருமே திங்க் பண்ணலங்க. ஆனால் அந்த போட்டும் கிளம்பிருச்சு. இப்போ டாக் வந்து அந்த ரூஃபில் நின்று பார்க்குது, ஐயோ நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாகுடைய கண்டிஷனை தான் இந்த ஃப்ளட்டு ஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க. அந்த ஷார்ட்ஸ் ஃப்ளட்டுங்கிற இந்த ஷார்ட் ஸ்டோரி ஃபுல்லாகவே டாகுடைய ஆக்ஷன்ஸ் எப்படி அதெல்லாம் ரொம்ப வரி பண்ணுச்சு. ஏன்னா அவங்க மாஸ்டர் எப்படியா திரும்ப வந்து நம்மளை காப்பாற்றிடுவார், இங்கேருந்து நம்மளை ரெஸ்கியூ பண்ணி கூப்பிட்டுருவாருன்னு அங்கிட்டிங்கன்னா அது சுற்றி சுற்றி ஓடுது. அதனால் எஸ்கேப் ஆக முடியல, ஏன்னா அந்த வீடை சுற்றியே ஃப்ளட் ஆகி போச்சு. இப்போ அங்கே ஒரு ஃப்ராக் வருது, ஃப்ராக் திரும்ப ஜம்ப் பண்ணி அந்த தண்ணிக்குள்ளே ஓடிடுது. இப்போ டாக் வந்து ரொம்ப ஹங்கிரியாக இருக்குது, ஆனால் அதுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லையே அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குது. எப்படியாவது நம்ம மாஸ்டர் வருவார், இப்போ மேபி மாஸ்டர் வந்து ஒரு நல்ல இடம் ஆம்பலபுலா அப்படிங்கிற ஒரு பிளேஸ் சொல்கிறாங்க, அந்த பிளேஸில் அவர் போய் செட்டில் ஆகிருப்பார் அப்படிங்கிற மாதிரி இந்த டாக் நினச்சிக்குது. இப்போ வந்து ஒரு பெரிய crocodile ஒன்று நைட்டில் வருது, அந்த தண்ணியில் அந்த ஃப்ளட்டில் வருது. இங்கே சென்னையில் கூட ஒரு crocodileலாம் வந்ததுங்க. அதே மாதிரி தான் தகழி சிவசங்கரன் பிள்ளை ஃப்ளட்டில் வந்து அன்பிரடிக்டபிள் திங்ஸ்லாம் நடக்கும் அப்படிங்கிறத அந்த ஷார்ட் ஸ்டோரியில் அப்போவே சொல்லிட்டாரு. அது வந்து அதை பார்த்தோன்னே டாகுக்கு ஒரு பயம், ஐயோ நம்மளை எங்கேயும் கட்சி இது கொதறிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் அப்படியே கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிது. இருந்தாலும் அந்த டாகை டச் பண்ணாமலே அந்த crocodile அங்கேருந்து போயிடுது. ஆனால் டாக் வந்து கத்தி கத்தி பார்க்குது, யாராவது நம்மளை வந்து காப்பாற்றுவாங்களா அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஏன்னா டாகுக்கு வந்து நைட் மாஸ்டர் சாப்பிடும்போது மாஸ்டர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அந்த மொமெண்ட்டை நினச்சி பார்க்குது. கடைசி உருண்டை வந்து டாகுக்கு உருட்டி வைப்பார், அந்த உருண்டை மாதிரி பிடிச்சி வைக்கிறது. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம மாஸ்டர் நமக்கு சூப்பராக நம்மளை சப்போர்ட் பண்ணுவார். இப்போ இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சிக்கினே இருக்குது, அந்த டாக் நினச்சிக்கிட்டே இருக்குது. இப்போ எங்கேயோ இருந்து இந்த ராமாயணத்துடைய வார்த்தைகள் வந்து அந்த டாகுடைய காதில் கேட்குது. எங்கேயோ ஏதோ ஒரு மந்திரங்கள் சொல்கிறாங்க, அதெல்லாம் அது காதில் கேட்குது. அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் அந்த அந்த சத்தமும் அப்படி ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒரு பாயிண்டில் வந்து அந்த மழை வந்து கம்ப்ளீட்டாக நின்றுச்சுங்க. இப்போ யாராவது வருவாங்க, அட்லீஸ்ட் இப்போயாவது யாரும் வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூஃப் டாப்லேயே அந்த டாக் வந்து நின்றுக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த தண்ணி இதை சுற்றி இருக்கு இல்லையா, அதில் ஃபிஷ்லாம் போகிறத பார்க்குது. அந்த ஃப்ராக் ஜம்ப் பண்ணி போயிட்டு இருக்குது. அப்புறம் இப்போ மார்னிங் ஆயிடுச்சு. அந்த குலைச்சி அதனுடைய சவுண்டே வந்து அப்படி ரொம்ப லோவாக மாறிடுது. இப்போ அந்த ஹவுஸை சுற்றி இருக்கிற தண்ணியில் அந்த ஃப்ராக் போகிறத பார்க்குது. அப்புறம் ஒரு பாயிண்ட்டில் வந்து நம்மளும் தண்ணிக்குள்ளே கூச்சிடலாமா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு தெரியுது, இதில் போனால் ரிஸ்க், இதில் போக முடியாது அப்படிங்கிறதும் அதுக்கு தெரிய வருது, டாகுக்கு தெரியுது. அண்ட் அது குட்டி குட்டி பூச்சிகள்லாம் அது பக்கத்தில் வந்து உட்காருது, அந்த பூச்சை கடிச்சு இதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் அந்த டாகுடைய ஆக்டிவிட்டியை சொல்ல நினைக்கிறாங்க. இப்போ அந்த ஃப்ளட்டிலே அந்த நிறைய அனிமல்ஸ் வந்து மூழ்கி செத்து போயிருக்கும் அந்த வெள்ளத்தில். அதனுடைய டெட் பாடிலாம் அப்படி ஃப்ளோட் ஆகி வர்றது இந்த ஹட்டை கிராஸ் பண்ணி, அதாவது இவங்களுடைய அந்த குடிசையை கிராஸ் பண்ணி போகிறதையும் அந்த டாக் வந்து பார்க்குது. அப்பப்போ ஒரு 2-3 குட்டி குட்டி போட்லாம் வந்து போகுது. டாக் எதிர்பார்க்குது, நம்மளை கூப்பிட்டு போயிடுவாங்க இதில் அப்படின்னு சொல்லிட்டு அது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் யாருமே இந்த டாகுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இல்லை. ஒரு ஸ்மால் போட்டு தூரத்தில் ஒன்று வருது. குறிப்பாக இவங்களுடைய வீடு பக்கத்தில் இருக்கிற கோகனட் ட்ரீ பக்கத்தில் வரும்பொழுது இந்த நாய் வந்து வேகமாக வாலாட்டுது, நம்மளை எப்படியும் கூட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்குது. பட் இதில் இருக்கிறவன் என்ன பண்ணுறான்னா, அதில் அந்த போட்டை வந்து அந்த ட்ரீ பக்கத்தில் கொண்டு வந்துட்டு அதில் இருக்கிற கோகனட் எல்லாம் எடுத்துட்டு அங்கேருந்து திரும்ப போகிற மாதிரி மொமெண்ட் நடக்குது. அப்போ இதுக்கு தான் வந்து என்னையே காப்பாற்றுறதுக்கு வரலையா அப்படிங்கிற மாதிரி அந்த டாகுடைய மைண்ட் வாய்ஸ் மாதிரி. ஆனால் அந்த மலையில் வந்து நிறைய
கேர்கேஸ் அப்படின்னா ஒரு அனிமல்ஸோடைய டெட் பாடி, ஒரு டெட் பஃபலோடைய கேர்கேஸ், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அந்த டாக் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதுதான் நமக்கு சாப்பாடு போலுக்க அப்படின்னு நினச்சிட்டு அது திங்க் பண்ணுது. மோரோவர் நிறைய க்ரோலாம் வந்து அந்த பஃபலோவுடைய அந்த டெட் பஃபலோவுடைய அந்த டெட் பாடி இருக்கு இல்லையா, அதில் உள்ள மீட்டை வந்து கடித்து சாப்பிட்டுட்டு போகுது. அப்புறம் சில பேர்ட்ஸ்லாம் வந்து அந்த பனானா ட்ரங்க், அந்த வாழை மரத்தில் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கடித்து சாப்பிட்டு போகுது. ஏன்னா எல்லாருமே வாழ்க்கையை வாழ்ந்து தான் ஆகணுங்கிற ஒரு மொமெண்ட். ஃப்ளட் இருந்தாப்புல எல்லாரோட அந்த அனிமல்ஸ், இன்செக்ட்ஸ், பேர்ட்ஸோட லைஃப்லாம் அப்படி கொலாப்ஸ் ஆயிடுச்சா? இல்லை, அவங்களும் நிறைய அனிமல்ஸ் இறந்துருந்தாலும் அதுக்கப்புறம் லைஃப் இருக்குது, அதை கண்டினியூ பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி அந்த சின்ன சின்ன அனிமல்ஸ், ரெப்டைல்ஸ், அப்புறம் அங்கே உள்ள பேர்ட்ஸ், இன்செக்ட்ஸ், அதனுடைய லைஃப் எல்லாம் காட்டியிருப்பார் தகழி சிவசங்கரன் பிள்ளை. அப்புறம் ஆஃப்டர்நூன் ஒரு குட்டி போட்டு ஒன்று வருதுங்க, அதில் 2 பேர் இருக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே டாக் வந்து ரொம்ப ஹாப்பியாக, அப்பாடா நான் இதுலையாவது போயிடணும், ஏன்னா அதில் நம்மளை காப்பாற்றி கொண்டு போயிடுவாங்க, இங்கேருந்து வேற ஒரு பிளேஸ்க்கு போயிடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்படின்னு திங்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் ஒரு மனுஷன் சொல்கிறான், அங்கே பாரு அங்கே ஒரு டாக் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே நம்ம டாகும் கொஞ்சம் வினோதமாக நடக்குது, பிஹேவ் பண்ணுது. எப்படின்னா அது ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி, நம்மளை பற்றி தான் பேசுகிறாங்க, அப்போ நம்மளை கூட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அது திங்க் பண்ணிகிட்டு இருக்கு. பட் அது இன்னொருத்தர் சொல்லிடுறான், அந்த போட்டில் 2 பேர் வந்தாங்க இல்லையா, அது அங்கேயே இருக்கட்டும்ப்பா அப்படின்னு சொல்லும்போது இந்த டாகுக்கு ஒரு ஏமாற்றுற மாதிரி ஆயிடுது. ஆனப்பா நம்மளை இவனும் கூட்டு போகலையா அப்படிங்கிற மாதிரி அது அந்த டாக் வந்து ரொம்ப சேடாக ஃபீல் பண்ணுற மாதிரி அந்த மொமெண்ட்டில் கேப்சர் பண்ணியிருப்பார் தகழி சிவசங்கரன் பிள்ளை. அப்புறம் அந்த ஹட்டை சுற்றி இருக்கிற ஃப்ளட்டெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்குது அந்த டாக். அதில் நிறைய பேர்ட்ஸ்லாம் அது பறந்து போகிறத பார்க்குது. அப்புறம் ஒரு வாட்டர் ஸ்னேக் போகிறத பார்க்குது. அப்புறம் வந்து அந்த ஸ்னேக் வந்து இவங்களோட ஹட்டுக்குள்ளே வர்றதை பார்க்குது. அவங்க மட்டும் அங்கே வந்து மாஸ்டர்லாம் இல்லை, இருந்தாலும் அது தன்னுடைய ஆக்டிவிட்டி லைக் அது இந்த ஹட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அது குலைச்சி அங்கேருந்து வெளியே தள்ள பார்க்குது. அப்புறம் வந்து ஒரு பாயிண்டில் வந்து இதுக்கு ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா பசி ஒரு ஹோப்லெஸ்னஸ் சிச்சுவேஷனில் கொண்டு போய் விட்டுருது. நம்ம உயிர் வாழ்வோமா அப்படிங்கிற ஒரு பயமே அந்த டாகுக்கு வந்துடுது. இப்போ ஒரு இன்னொரு போட் அது பக்கத்தில் வருதுங்க. இந்த போட்டில் என்னென்னா நிறைய கோகனட், அப்புறம் பனானா இதெல்லாம் லோட் பண்ணி கொண்டு வர்றாங்க. இது வரும்போது திரும்பி இது வந்து குலைச்சிக்கிட்டு இருக்குது. உடனே அவங்க கேட்குறாங்க, இந்த ஹட்டில் உள்ளவங்க எல்லாம் காப்பாற்றப்பட்டுட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டில் உள்ள ஒருத்தன் கேட்குறான். இப்போ அந்த ஒரு நபர் கேட்டார் இல்லையா, போட்டில் இருந்து வந்த நபர், அவங்கள பார்த்து இந்த டாக் திரும்ப குலைக்க நினைக்குது. அதில் ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா, இவங்க வீட்டில் அந்த பனானா ட்ரீ இருந்தது இல்லையா, அதில் உள்ள அந்த பனானாவை வந்து பறிக்க நினைக்கிறான். அப்போது வந்து அந்த டாக், ஏன்னா அதுக்காக தான் நம்ம சென்னன் வந்து இந்த வீடை விட்டு போகாமல் கொஞ்சம் நேரம் இருந்தான். எப்படி இந்த ஃப்ளட்டை ஒரு காரணமாக வச்சு வர்றவங்க வந்து இதை பறிச்சுட்டு போயிடுவாங்கன்னு நினச்சா இல்லையா, அதே மாதிரி இப்போ அந்த பிளேஸ்க்கு ஒருத்தன் வந்தாச்சு. யாருமே தெரியாத ஒருத்தர் வந்து அந்த பனானா ட்ரீயை, அந்த பனானாவை பறிக்க வரும் பொழுது இந்த டாக் வந்து ரொம்ப ஃபெரோஷியஸாக, ரொம்ப அதனுடைய டியூட்டி வந்து ரொம்ப லாயலாக இருக்கிறது இல்லையா. ஸோ இது வந்து அவனை வந்து கடிச்சு வச்சிருது. ஸோ இவங்க வந்து இந்த தீவ்ஸ் வந்து பயந்து போய் அங்கேருந்து ஓடிடுறாங்க. அப்புறம் ஒரு எல்லா பனானாஸையும் அங்கேருந்து எடுத்துகிட்டு ஃபைனலாக அதில் போட்டில் போட்டு போயாச்சு. அது போக சென்னனுடைய ஹேரிக், அந்த வைக்கப்போருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் இந்த பனானா திருடினது மட்டும் இல்லாமல் அவனுடைய வைக்கப்போர்லேருந்து கொஞ்சம் எடுத்து அந்த போட்டில் வச்சுட்டு அவங்க அங்கேருந்து போக நினச்சாச்சு. இருந்தாலும் அந்த டாக் வந்து அவனை அட்டாக் பண்ண நினைக்குது. அவன் வந்து கடிச்சு வச்சிருது, அவனோட காலில் வந்து கடிச்சு வச்சிருது. இமீடியட்டாக அவன் போட்டுக்குள்ளே ஜம்ப் பண்ணி அந்த பிளேஸை விட்டு அந்த துடுப்பு மாதிரி வச்சுருப்பான் இல்லையா, அதை கொண்டு அந்த டாகை வந்து ஓங்கி மண்டையிலே அடிச்சிட்றான். இப்போ அந்த டாக் வந்து எவ்வளோ தூரம் லாயலாக இருக்குங்கிறதையும் இந்த ஷார்ட் ஸ்டோரியில் காட்டியிருப்பாருங்க. அந்த டாகை ஹெல்ப் பண்ணுறதுக்கே ஆள் இல்லை, இருந்தாலும் அந்த வீடு வந்து திருடப்படுதுங்கிறத ரொம்ப லாயலாக இருந்து அந்த திருட்டை தடுக்கிறதுக்காக அது ஹெல்ப் பண்ணுது. அந்த டாக் பசியில் வாடுற ஒரு டாக் தான், எந்த ஒரு ப்ராப்பர் ஷெல்டர் இல்லாமல் இருக்குது. இருந்தாலும் அந்த துடுப்பு வச்சு அவன் தலையில் அடித்தோடனே இது அந்த வலியில் ரொம்ப கத்துது நம்ம டாக். இப்போ அந்த கடி வாங்கினவன் வந்து வழியிலே கத்திக்கிட்டே அந்த பிளேஸை விட்டு அங்கேருந்து போகிறான். அந்த போட்லேருந்து அங்கேருந்து எஸ்கேப் ஆகி போகிறான். இப்போ ஒரு கவுடைய ஒரு டெட் பாடி, அந்த கார்காஸ் அப்படின்னா டெட் பாடின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அது வர்றதை நம்ம ரூஃப் டாப்லேருந்து அந்த டாக் வந்து பார்க்குது. சரி இதையாவது நம்ம ஏன்னா அந்த டெட் பாடி அப்படி கொஞ்சம் ஸ்லோவாக வருது, இது வந்து பெரிய ஃப்ளட்டு, ஸோ அட்லீஸ்ட் இதையாவது நம்ம வந்து எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லினா அதுக்கு வந்து ரொம்ப பசி, தாங்க முடியாத ஒரு பசியில் இருக்குது. இப்போ அந்த ஃப்ளட்டு போகிற அந்த டைரெக்ஷன்லேயே அந்த டெட் பாடியும் அது மூவ் ஆகுது. இப்போ அந்த டாக் வந்து அந்த டெட் பாடி மேலே
அதாவது அந்த ஒரு டெட் பாடி எடுத்து சாப்பிட்லான்னு சொல்லி அதை அப்ரோச் பண்ண நினைக்கும் பொழுது அந்த டாகும் அந்த ஃப்ளட்டில் போகிற மாதிரி காட்டுறாங்க. சரி தானே? இது வந்து ஒரு டாக் வந்து அப்படியே அழுது அப்படி அதனுடைய சவுண்டே வந்து ஒரு அழுகை குரல் மாதிரி கேட்குற மாதிரி நம்ம தகழி சிவசங்கரன் பிள்ளை சொல்லியிருப்பார். ஏன்னா யாருமே அதை காப்பாற்ற இல்லை. ஏன்னா அது அந்த ஒரு தீஃபை கூட விரட்டி அடித்தது அந்த டாகு. இப்போ அந்த பிளேஸில் அந்த ரூஃப் டாப்பில் உட்காந்துருந்தது இல்லையா, அந்த டாகும் அந்த டெட் பாடியை பார்த்து, டெட் பாடி ஆஃப் அ கவ் அதை பார்த்தா அது சாப்பிட்லாம், இதை எடுக்கலாம்னு நினச்சா அதுவும் ஃப்ளட்டில் அப்படியே அடிச்சுட்டு போயிடுச்சு. இப்போ அவர் இந்த சென்னனுடைய ஹட் வந்து கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் ஆயிடுது. அந்த லாயல் டாக் வந்து இப்போ எங்கே போச்சுன்னே தெரில. மேபி அந்த crocodile கூட அதை சாப்பிட்ருக்கலாம், அல்லது தண்ணியில் எங்கேயாவது அடிச்சுட்டு போய் எங்கேயாவது விட்டுருக்கலாம் அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. அந்த ஃப்ளட் வந்து கம்ப்ளீட்டாக இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருது. இப்போ சென்னன் வந்து அவன் ஹட்டுக்கு திரும்ப வர்றான். வந்ததுக்கப்புறம் அவனுடைய டாக் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்க நினைக்கிறான். ஆனால் அவனுடைய கோகனட் ட்ரீ ஒன்று இருந்தது இல்லையா, அந்த கோகனட் ட்ரீக்கு அடியில் அந்த டாகுடைய டெட் பாடி இருக்கிறத அவன் நோட்டீஸ் பண்ணுறான். அண்ட் ஸோ இதுதான் நம்ம டாக் அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணிடுறான் சென்னன். அப்போ வந்து அந்த டாகுடைய காதில் ஒரு காது மிஸ் ஆகிருக்கு. அது என்னாச்சு, அந்த ஃப்ளட்டில் என்னாச்சுன்னு தெரில. அப்புறம் அந்த டாகுடைய ரியல் கலரே இல்லை. ஏன்னா ஃப்ளட்டில் வந்து அந்த மாதிரி அதனுடைய எக்ஸ்டர்னல் அப்பியரன்ஸே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. அதனுடைய ஸ்கின் மாறிடுச்சு. ஏன்னா அப்படியே அழுகி போய் அது கிடக்குது. கம்ப்ளீட்டாக பாதி ஸ்கின் வந்து ரிமூவ் ஆகி கிடக்கிற மாதிரி அந்த டாகுடைய பேத்தட்டிக் கண்டிஷனை இதில் சொல்லியிருப்பாங்க. இப்போது இதில் என்ன கான்செப்ட்னா, ஹியூமன் பீயிங்ஸ் சேஃப்கார்ட் பண்ண நினைக்கிறாங்க. அது ஃப்ளட்டில் வந்து அன்பிரடிக்டபிள் தான், ப்ரெடிக்டே பண்ண முடியாது என்ன நடக்குதுங்கிறத. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நாமளே சேஃப்கார்ட் பண்ணாதான் உண்டுங்கிறது ஒரு கான்செப்ட் தான். ரெண்டாவது நம்ம கூட இருக்கிற அந்த லிவிங் பீயிங்ஸ் லைக் டாகோ கேட்டோ அதையும் சேஃப்கார்ட் பண்ணுறது நம்மளுடைய பொறுப்பு அப்படிங்கிறதையும் இந்த ஷார்ட் ஸ்டோரி மூலியமாக தகழி சிவசங்கரன் பிள்ளை சொல்கிறாரு. இதான் த ஃப்ளட் அப்படிங்கிற ஷார்ட் ஸ்டோரியோட சம்மரி. இந்த மாதிரி இங்கிலீஷ் லிட்ரேச்சர் ரிலேட்டட் வீடியோஸ் நிறைய பார்க்குறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நிறைய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். தேங்க்யூ.